ஹலோ கியூட்டா இருக்குல்ல அந்த Dress. Yes. இத பாருங்க என் கையில இருக்க Dress Looking very cute. இத பாருங்கீங்களா என் கையில இருக்க Dressலாம் பாருங்க இன்னும் கியூட்டா இருக்கும். Cute dragons. ஆமா இந்த மாதிரி Dressலாம் வந்து நம்மளோட பேபிக்காக யார் சென்ட் பண்ணிருக்கா? Lil Giggles. எஸ் அவங்க தான் வந்து ரொம்ப க்யூட்டா வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து 12 months அது வரைக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் கிளாத் வந்து நான் பார்க்கும்போது எப்படா இருக்கும் அப்படின்னு நான் யோசித்தேன். ஆனால் வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நீங்களும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட லிட்டில் ஒன்ஸ்க்கு நீங்கள் ட்ரெஸ் வாங்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Lil Giggles. எஸ் அவங்கள செக் அவுட் பண்ணி பாருங்க. அவங்க அஃபோர்டபுள் ரேஞ்சில் ரொம்ப அழகான ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுருக்காங்க. மறக்காமல் செக் அவுட் பண்ணி பார்த்துருங்க. ஸோ நாங்கள் போயிட்டு எங்களோட ஹாஸ்பிட்டல் பேக்கை அப்படியே பேக் பண்ண ஆரம்பிச்சிடுறோம்.